நண்பர்களே, பொருள் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா போற போக்குல சொல்றோம் நண்பர்களே. நண்பர்களே, எங்க போறோம்னு சொல்லிடணும்ல. அது வந்து பனங்கிழங்கு தான். என்ன கிழங்கு பனங்கிழங்கு என்ன பண்ணி பரவாயில்ல. நம்ம ஊரில் விவசாயம்லாம் இருக்குது, இன்னும் அழிஞ்சு போகல. மிளகா தோட்டம். தண்ணி எங்கே இருந்து இங்கே தில்லி சைட்லேருந்து வருதா? அப்பாடா பனி பாரா எப்படி பொழியுது. 8 ஆகுது. ஆனால் அந்த பனி தொட்ட பையன் அவசரப்பட்டு இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த முடிவை எடுத்துக்கப்பா. இப்படி வருதுப்பா. வண்டியை கழனி காட்டில் ஓட்டுற முதல் நம்மள தான் இருப்போம். அருமையாக போகலாம். நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வேப்ப மரத்து அடியில் தான். மச்சான் அவங்க அப்பா அதான் பேர். காலையே இந்த கனி வந்துருக்காருப்பா. வெயில் வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வண்டி போகாது, நம்மளே நடந்து தான் போகணும். அது தேங்காய் பூ, சரி மாங்காய் பூ. ஐயோ அது பேர் என்ன பூ? கருத்தி பணம்பூ வெட்டுறதுக்கு. இந்தா நீ ஒரு மம்டி எடுத்துக்கோ. விவசாயியாக மாறிய தருணம். இந்தா நீ ஒரு கோணி எடுத்துக்கோ. வா வாங்க போவோம். அப்படி ரைட் எடுத்து நேராக போட்டு அந்த சந்து உள்ள பூந்துடலாம். எப்படி இருக்கு போறேன். ஆஹா அத வலை இருக்கு. ஆனா மூடி இருக்கு. ஏரியில தான் தண்ணியே இல்லையே. எப்படி இருக்கிறேன் அவங்க அந்த தைரியத்தில் தானா. இப்போ காலைல தண்ணி சில்லுன்னு கொடுத்து போர்ல இருந்தால் தண்ணி வருது போலாமா. இந்த சந்தூரில் தான் போனோம். நாங்கள் இந்த சந்தூரில் தான் போனோம். வழி இதுதான். பார்த்து வாங்க. செருப்பு போட்டிருக்கீங்களா கைஸ்? இது வழியாக தான் போனோம். வாங்க. ஆஹா வந்துட்டோம். இதுக்கப்புறம் போயிடலாம். நாங்கள் ஆல்ரெடி வந்துட்டோம். ஆனால் அது ஒரு இடம் போட்டதை நோண்டிட்டேன். இன்னொரு இடம் போன. இந்த இடம் பெருசாக இருக்கும், நிறைய இருக்கும் அந்த இடத்துல போட்டது. ஆமாம் இப்போ பார்த்து வாங்களே. ஆஹா அதனால் இப்படியே ரூட் எடுத்துட்டோம். அப்பா என்ன குளிருதுடா ஐயா அம்மா. அப்படி இல்லைப்பா, போன வருஷம் போட்டோம், ஓப்பனாக போட்டோமா எல்லாம் திட்டிட்டு போயிட்டாங்க. மனசே கஷ்டமாயிருச்சு. இந்த வருஷம் அதனால தான் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு கொஞ்சம் உள்ள டெப்த்தாக போட்டான். அது நான் செருப்பு போட்டுனே வரலையா. காலில் குத்தும்போது நல்லா இருக்கும். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் உட்காந்து அதையும் நோண்டி இருப்போம்ல நாங்கள். பங்கு இதே எவனோ நோண்டி இருக்கான்ப்பா. எவனோ நோண்டானா? நாங்கள் நோண்டல, பண்ணி நோண்டி இருக்கோம். ஆஹா ஓகே பெருசு நோண்டுவோம். அந்த வரலாம் நோண்டுவோம். இருபத்த நோண்டி காலி பண்ணுறோம். அவ்வளோதான். நோண்டெல்லாம் போட்டோ வீடியோ எடுத்து போடுறோம். திரும்ப வந்தாலும் இருக்காது. இருக்கிறதெல்லாம் நோண்டி போய் அவிச்சு சாப்பிட்ற வேண்டியது தான். ஆரம்பிக்கலாமா? சொல்லு. வெட்டு அங்கேருந்து கிழங்கு தான் இருக்கும். முதல்ல ஆழமாக வெட்டிடு.
அவசரப்பட்டுமா? கேஷ் அவனுக்கு ஃபோன் அடி எழுந்துட்டானா கடப்பாறை எடுத்துட்டு வர சொல்ல அவனை. அவன் நம்மளை தேடி முடியுதுல்ல, நம்ம வேலையை அவனுக்கு ஃபோன் பண்ணுறான் ஏந்தானா சொல்லிடலாம், இல்லை மெசேஜ் போட்டு விடு. இல்லை பங்கு இந்த ஒரு இடம் வந்துட்டுனா அப்படியே பக்கத்தில் தள்ளிக்கலாம். நானும் எடுத்துட்டுனா கேக்கு மாதிரி வரும், அது வரலாம் இருக்கு. இது வரலாம் கிழங்கு தான் ஃபுல்லாக. கடப்பாறை எடுத்துகிட்டு வர சொல்லிடல, அவளுக்கு ஃபோன் பண்ணுங்கடா, அவளுக்கு ஃபோன் பண்ணுங்கடா. நினச்சதை விட ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. கடப்பாறை இருந்தால் தான் நோண்ட முடியும். ஆனால் போடும்போது இவ்வளோ இதுவாக இல்லை. நீ செல்லும் பாதை சுலபாகமா சொல்ல ஐயோ வளர்றதே. வாப்பா பார்த்து வாப்பா பார்த்து வாப்பா. இது நம்ம வீட்டு கடப்பாறை மாதிரியே இல்லையே. யார் வீட்டிலேருந்து வாங்கி அந்த கடப்பாறை? அதானே பார்த்தேன், எங்கள் வீட்டில் இவ்வளோ ஷார்ப்பாக இருக்காதுன்னு. இங்கேருந்து வர்றதுக்கு இவ்வளோ நேரம் வேணாம் அவருக்கு. இது வேற ஒரு பொழப்பு. ரெண்டாவது கால் பண்ணும்போது எழுந்து வரேன்ட்டு டக்குன்னு வந்துட்டீங்களா, ஒரு சில நேரம் அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழிச்சு எடுப்பேன். தூங்கிக்கலான்ட்டு தூங்கிட்டா அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகிடும். இல்லை பங்கு, நாங்கள் போடும்போது வந்து ஈஸியாக தான் இருந்தது. போ போ தம்பி, ஒரு செட்டு பூரி பார்சல். ஆரம்பமே இன்னும் ஆரம்பிக்கல, இது வேற ஆரம்பம்தான். எடு இரியா இரியா, கஷ்டப்படாத இரியா, இந்த குத்திக்க. நல்ல வேலை உங்களை கூட்டணும் வந்தனே, இல்லைன்னா நாங்கள் மட்டும் நோண்டியே இருக்க முடியாது, கம்மன் திரும்பி போயிட்டுருப்போம். விட்டு குடிச்சிட்டு வந்துட்டீங்களாடா? நீங்கள் தான் போயிட்டீங்களா? நான் 9:30 தூங்கிடுறீங்க. நல்ல உறக்கம், இதை விட என்னங்க வேணும்? படுத்தவொடனே தூக்கம் வந்தேன், அதை விட வாழ்க்கை இல்லை. பாலைசா கோனைசா கப்பைசா வெண்ணிலா தான் பிடிக்குமா சார் துறைக்கியே? அவ்வளோதான் வந்துட்டோம். மண் இருக்குல்ல, மண் அதுக்கு மூளையே கிடையாது. ஆனால் அது என்ன பண்ணுமா, மூளை இல்லைனாலும் எதை வளர்க்கணும், எதை சிதைக்கணும், மக்க வைக்கணுன்றது நல்லா தெரியுமா? மூளை இருக்குதுன்றே இல்லைன்றியா? இல்லை, மண்ணுக்கு எங்கடா மூளை இருக்கு? ஆனால் அதுக்கு மூளையே இல்லைனாலும் கரெக்டாக அதுக்கான வேலையை செய்யுதுல்ல. விதையை போட்டால் அது மக்க வைக்கும், ஒரு விதையை போட்டால் முளைக்க வைக்கும். கருத்து கருத்து காலையிலேயே கருத்து இந்த படம் சிறை பார்த்துட்டு வந்தலாம். என்னதான் தேட்டருன்னே வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. படம் நல்லா இருந்தது. நான் கூட ஒரு 2 படம் இறக்கி தரேன் பாரு, சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் 90ஸ்ரா. நாங்கள் நமக்கெல்லாம் வந்து இதுதான் தெரியும். என்ன இவ்வளோ பெரிய வேறு போகுது நீ? அவன் சொல்லுவான், மச்சான் நீ செல்லும் பாதை எளிதாக இருந்தால் அந்த பாதையில் ஆல்ரெடி யாரோ பயணம் செய்துள்ளார்கள். சொல்லு மச்சான், அந்த டைலாக் நீ இப்போ சொல்லணும்டா. காவா எடுத்துக்கிறோம், மூஞ்சா முக்கியம், காவா தான் முக்கியம். எடுப்பாங்க இது என்னது ஒரு பங்கு இதுதான் என் மண்ணு. ஐயோ கிழங்கு கொஞ்சம் போச்சு. மச்சா மச்சா எடு, முதல் கிழங்கு டான் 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 டான். எடியா எடியா எடியா, வந்துட்டான். ஓகே, முத்திருக்கான் ஓரளவுக்கு. நல்லாம்மா இங்கே மண் வளம் சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். கழுங்கே கருப்பு கலரில் மாறின மாதிரி இருக்குங்க.
பூ இலை டயர்டாயிடுச்சு. என்னது அஜித்தே கடவுளே தலைவர் சொன்னது கேம்பா என்னப்பா கேம்ப் விட்றீங்கக்கா? கேம்ப் ஃபயரா? என்னடா பேர்? ஷாம்பா? ஷாம்பு தலைக்கு போடுறதுடா. கேம்பா ஒன்று போடுங்க எல்லாருக்கும். கேம்பா போடுங்க, ரொம்ப வேலை செய்யுங்க. ஸ்பான்சரானா இருக்கட்டும் எதனா இருக்கட்டும். நான் சொல்லட்டுமா? கேம்பா இன்ஸ்டா மார்ட்டில் ஆர்டர் போடியா, 10 மினிட்ஸில் கொண்டு வந்துடுவானா? நம்ம இருக்க லொக்கேஷனுக்கு 10 மினிட்ஸ்லையா? இங்கே நம்ம வரதுக்கே 1/4 மணி நேரம். பாருங்க, சிறுபாம்புனா பெரிய பாம்போட குட்டி பாம்பு, அதனால தான் அவனுக்கு பேரே சிறுபாம்பு. கடிக்க மாட்டான், கடிச்சானா உடம்புல பட்டுதலாலே தட்டியாக விடுவாங்க. ஜெல்லி மாதிரி தொட்டு பார்க்கவா? உடம்பு ஜெல்லி மாதிரி. நீ மேலே போட்டு போற. சிறுபாம்பு நண்பர்களே, இதுதான் சிறுபாம்பு. இவன் வந்து பெரிய பாம்போட குட்டி பையன்றதுனால சிறுபாம்புன்னு பேர் வச்சிட்டாங்க. ஏய் மேலே போட போகுது, கச்சிட போகிறான். இவனுக்கு தலையும் இல்லை கண்ணும் இல்லை எதுவுமே இல்லை, ஆனால் ஓடுறான். நில்லுடா, நின்னாதான்டா தெரியும் மூஞ்சி இருக்கா இல்லையான்னு. உனக்கு நிற்க மாட்டான், நிறுத்துங்கடா அவனை. நானும் ட்ரெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு வராம போறீங்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கான்டா. கண்ணுலாம் இல்லைடா அவனுக்கு. இருக்கு இல்லாமல இல்லை. அதை கட்டி உள்ள போகிறான். நான் சாவாடி கூடாது. இருடா, அந்த சூரிய வெளிச்சத்துக்கு அது பக்கம் இந்த பக்கம் வந்து எடுப்பா. இங்க வர கேமராமேன் ஜல்தி ஃபோக்கஸ் கரோ. சூரிய வெளிச்சத்துக்கு அது பக்கம் வந்து இந்த கண்ணு இருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏய் நாக்கு நீட்டுறா. எப்பா இவர் சொன்ன உடனே நாக்கு நீட்டுவா? இவனா வீட்டுக்கு வேலைக்காரனா நான் நாக்கு நீட்டுறேன். நீ ஓரா விட்டுலாம், தூக்கி அப்படி போடு. போ ஓடு. மண்ணு சரி விடுவா, போட்டோம் விடு, நம்ம வேலையை பார்ப்போம். சத்து டானிக்காடா இது மாமா? சத்து டானிக் மாமா, சத்து டானிக். இல்ல எனக்கு புரியல. ஓ கிழங்கா? கடைசியாக தான் வந்தார் விநாயக். அது மாதிரியா? அது மாதிரி எங்கால் தோட்டிக்கிறாரு பாருங்க. வரி போட்டாரு. நல்லா இல்லையா? அதான் தட்டி கீழே தட்டிடா. அதான் வெட்டும் போது தப்பா இருந்தானோ? கால் பண்ணி போதும் மண்ணு வாங்கி போட்டு இது ஏன் இது ஸ்டாமினா? இங்கே இப்போதான் காட்டுறேன். நுங்கு என்ன கிழங்கு பழம் வைக்கிற கட்டி எங்க ஒரு கட்டி கட்டியா பூரா அட்டுது பூரா. எங்க காணோம்? உள்ள ஓடி இருப்பான். ஐயோ நோண்டி போடுவான். அவன் போட்டுருவான்டா. என்ன அனகொண்டா தான் இன்னும் வரல. அனகொண்டா தான் அது வந்துட்டு கரெக்டாக சட்டுன்னு திரும்புடா. இல்லடா, நீ ஓடினே இருக்க. போறான் காய்ஸ். இதான் போறான். சாவடிக்கு போறேன்னு சொன்னா எவனா நிப்பானா? இல்ல உன்னை நான் சாவடிக்கல, விட்டுறேன். எனக்கு சாகடிக்க விருப்பம் இல்லை. அழகா இருக்கான். போ. சாரி, உன் வீட்டை இடிச்சதுக்கு மன்னிச்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ராஸ்கல் சொன்னது இன்னும் 2 போட்டோ ஏறான்னு. ஏன் அவனை ட்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுறான். 2 போட்டோ போட்டு விடு. இப்போதான் இன்னொருத்தர் ட்ரெண்ட் ஆகி விட்டேன். எங்க என் பங்காளி இங்கே பக்கத்தில் இருந்தாங்க. என் பங்காளி உன் பங்காளி போட்டோமா? ஃபஸ்ட்டே போட்டவனு அவனை போட்டு தான் உன்னையே போட வந்தோம். பங்கு எங்க இருக்கீங்க? பங்கு என்னை முடிச்சு விட்டாங்க. பங்கு பாதி தலை தனியா, மைக்கு பாடி தனியா, பாட்டா பிரிச்சுட்டாங்க. பங்கு என்ன அடுத்த ஜென்மன் ஒன்று இருந்தால் அங்கே வந்து பார்க்குற பங்கு ஒன்று. பரவாயில்ல விட்றேன். இப்போ நிம்மதியாக இருப்பேன். என்ன பண்ணுறேன் இப்போ? டிஃபன் ஒரு தரமான கிழங்கு. அவன் மட்டும்தான் நல்லா முக்கியிருக்கான். ஒரு ஆள் தான் சிறப்பாக அடி தண்டு பக்கவாக இருக்கான். ஐயா கேம்பை ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும். முதல்ல டிஃபன் பான்சர் பண்ணி இருக்கும். சரி காய்ஸ், முடிக்கிறோம். வஜ்ரம் மொழியார்கிட்ட போய் நம்ம போகிறதுக்குள்ள அவன் கடையை மூட்டு போடுவான். ஆமாம்ல, டைம் ஆகுதுடா. நம்ம போகிறதுக்குள்ள அவன் கடையை மூட்டு போடுவான். கடையை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம்.
நான் வாங்கி தரேன்னு சொல்லவே இல்லையா நாங்கள் திரும்ப வரேன் தானே பாருங்களா பெரிய மனுஷன் செய்கிற வேலையா இது நாங்களா நீ நினைச்சப்ப சந்தோஷப்பட்டீங்களா அவ்வளோதான் அவ்வளோதான். ஏய் டைம் என்ன ஆகுது எவ்வளோ அழகா இந்த எண்டு இதுதான் வேறு. ஐயோ என்ன இவ்வளோ டைட்டாக இருக்கு. இதுதான் ஒரு முழுமையாக நல்லா வளர்ந்த ஒரு கிழங்கு. அதோட ஸ்கின் நண்பர்களே, பெரியோர்களே, முதியோர்களே, நோண்டி முடிச்சிட்டோம். இப்போ ஒரு கேம்பா போட்டால் நல்லா இருக்கும். கேம்பா யாருன்னா ஆர்டர் பண்ணுங்க. தலை அஜித் சொல்லிட்டாரு கேம்பா குடிங்க எனர்ஜிட்டுக்காக இருங்கன்னு. நண்பர்களே வந்த வேலை முடிஞ்சிச்சு, போயிட்டு சாப்பிட்றோம். சாப்பிட்டு பான்சரா இல்லை இல்லை எனக்கு புரியல. பான்சரா இவ்வளோ தூரம் பண்ணா இவர் நிற்க இந்த மாட்டேன். சரி வாங்கடா, சோத்து கடை வீங்கிட்டீங்க, வாங்கடா சாப்பாடு வாங்கி தரோம், வந்து தொலைங்க. எடுத்துக்க போகலாம் வாங்க காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ், முழுசம் காய்ஸ். இந்த வருஷத்தோட நுங்கு கிழங்கு இவ்வளோதான். டப்பாவை நான் தூக்கின்னு வந்தேன். இல்லை தெரியல, நான் வேற பூ நிறைய இருக்கும் அப்படின்னு எடுத்துன்னு வந்தேன். சரி போகலாம் வாங்க, அவ்வளோதான். பாய்.